ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஸ்ட்ரீட் ஸ்டைல் சிக்கன் பக்கோடா. பேரை கேட்குறப்பே சாப்பிடணும்னு தோணுதில்ல? இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட மிச்சம் வைக்க மாட்டீங்க. நான் இந்த வீடியோல சொல்லியிருக்க மாதிரி சிக்கன் பக்கோடா பண்ணீங்கன்னா உள்ள சாஃப்டாவும் வெள்ளை கிறிஸ்பியாவும் ரொம்ப சூப்பரா இந்த சிக்கன் பக்கோடா வரும். வாங்க இந்த சிக்கன் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். 1/2 kg போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கன்ல நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூட 1 டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்ப இந்த சிக்கனை கையால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப நம்ம 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்கறதால காரம் மட்டும் இல்லாம நல்ல கலரும் கொடுக்கும். இது சேர்க்கறதுனால நீங்க ஃபுட் கலர் சேர்க்கறத அவாய்ட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் இது கூட சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் கரம் மசாலா தூளை இது கூட சேர்த்துருங்க. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை இது கூட சேர்த்துருங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் ஃபுல்லாகவே அந்த மாவோட கோட் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சிக்கன் எல்லாம் நல்லா தனித்தனியாக வர வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை இது கூட நம்ம சேர்த்துடலாம். அதே அளவு புதினாவையும் இது கூட சேர்த்துருங்க. புதினா இந்த சிக்கன் பக்கோடாக்கு ஒரு யூனிக்கான டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி செய்கிறதுனால கொத்தமல்லி புதினா அதோட எசன்ஸ் எல்லாமே இந்த சிக்கனுக்குள்ளே இறங்கும். ஒன்றுலேருந்து 2 மணி நேரம் இதை அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துடலாம். ஒரு அகலமான கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பேட்சாக இந்த சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா இந்த சிக்கன் வேகும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு அதை திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் வெந்ததுக்கப்புறம் இந்த சிக்கனை எண்ணெயிலேருந்து வடிகட்டி நம்ம எடுத்துடலாம்.
நீங்கள் டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே இந்த சிக்கனை வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸஸ் ஆயில் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்மளோட டேஸ்டியான சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பி சிக்கன் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.